ஹாய் காய்ஸ், கூகுள் பிக்சல் 4 ஒன்று டச் ஒர்க் ஆகலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆக்சுவலி டிஸ்பிளே மாற்றுறதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. பட் நம்ம டிஸ்பிளே மாற்ற போகிறதில்ல. டச் ஒர்க் ஆகலை, பார்த்தாலே தெரியுது லேக் ஆகுது. எத்தனால் ஊற்றி முதல்ல அந்த ஸ்ட்ரிப்பை அதில் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். பிளாஸ்டிக் கார்டை வச்சு கழட்டுறேன். நான் ஏற்கனவே ஸ்ட்ரிப்பு ஒன்று பழைய உடஞ்சி போன டிஸ்பிளேலேருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த ஸ்ட்ரிப்பவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஏசிஎஃப் டேப் அடிச்சிருவோம். சால்ரினில் ப்ரெஸ் பண்ணுறேன். பாட்டிங் மிஷினில் போட்டு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டேன். ப்ரெஸ்ஸிங் ஆகிட்டுருக்கு. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே, ஃபைனலாக ஆன் பண்ணி செக் பண்ணுவோம். ஆன் ஆகிடுச்சு. அந்த பச்சை கலர் புள்ளி முதல்ல இருந்துச்சு டிஸ்பிளேயில். அவங்க அது பெருசாக கேட்கல. ஓகே, சூப்பராக ஒர்க் ஆகுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.